குறிப்பா நம்ம கன்னிராசி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த கண்டச்சனியோடைய பாதிப்பு, இன்னொரு பக்கம் இவர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவின் பாதிப்பு. இந்த இடத்துல பார்த்தோம்னா நிறைய பிளஸ் பாயிண்ட் இவர்களுக்கு இவங்களுடைய ஒர்க் சம்பந்தமான விஷயங்களில் காட்டுகிறது. எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, 6ஆம் இடம்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்னது போல் 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமாகவும் 9ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமாகவும் வருகிறது. அப்போ 6ஆம் இடத்தில் அசுப கிரகங்கள் 3 கிரகங்கள் இங்கு தலைவிரித்து ஆடப்போகிறது. அது என்னன்னு பார்த்தோம்னா ராகு, சூரியன், செவ்வாய். சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தோம்னா ஈர்ப்பு, அட்ராக்ஷன், இது எல்லாமே அந்த இடத்துல ராகுவை பேக்கப் பண்ணிடுவாரு. இப்போ இது உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, போட்டி தேர்வுகள்ல நீங்க உங்களுடைய திறமையை பூரணமாக வெளிப்படுத்துவீர்கள். இந்த இடத்துல பார்த்தோம்னா இது தர்ம கர்மாதிபதி யோகமாக வருகிறது.